Hello everyone, this is Salman here from Matchless circle. இப்போ உங்களுக்கு முன்னாடி ஒரு நல்ல வீடியோ கொண்டு வந்திருக்கேன். எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா கரண்ட் போயிடுச்சுன்னா கேண்டலை ஃப்ரிட்ஜுக்கு மேலே வச்சிடறோம். ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு இன்சிடெண்ட் அதில் போய் முடியுது. ஸோ தயவுசெய்து உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸு நான் ஏன்னா நாங்கள் ஏசி ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின்லாம் சர்வீஸ் பண்ணுறோம். ஆஸ் எ டெக்னீஷியன் உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸு, எக்காரது கொண்டோம் ஏன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளவே கேஸ் இருக்கும், எக்காரது கொண்டோம் ஃப்ரிட்ஜுக்கு மேலே கேண்டலை வைக்காதீங்க. அந்த மாதிரி ஒன்று ஃப்ரிட்ஜு இந்த வீடியோ உங்களுக்கு பின்னாடி இப்போ காட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சு என்ன ஆச்சுன்றது. இது சொல்லப்போனால் ஒரு மிக சின்ன ஒரு லாஸ் தான், பட் எவ்வளோ பெரிய லாஸ்லாம் நீங்கள் நியூஸ்லலாம் நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம். நீங்கள் ஸோ வித்தவுட் வேஸ்டிங் யுவர் டைம் வீடியோவை பாருங்கள், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜை நம்ம எப்படி ரீகரெக்ஷன் பண்ணியிருக்கோம், அதாவது ஒரு டேமேஜ் ஆகிருக்கு, அந்த டேமேஜ் வெறும் 20 rupees செலவில் நாங்கள் எப்படி ரெடி பண்ணிட்டு வந்து வீடியோவில் இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள். की दुआ है घर घर में जो ये मातम सादात बपा है। अलंगरों के मज़ारों को चूमने वालों अली अली मेरा मौला अली मेरा मुसल्ले पे लहू तेरा बहाया, अफसोस मुसल्ले पे लहू तेरा बहाया। बेटों को किया सरे को बोला मौला और बेटी अगर